வெல்கம் டு கனெக்ட் வித் மீ ஹஃபீஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, பொதுவாகவே ஒரு 5 செகண்ட் அல்லது 10 செகண்ட் யாராச்சும் நம்ம காதுகிட்ட வந்து கத்துனாவே நம்மளுக்கு ஒரு மாதிரி இரிட்டேட்டாக இருக்கும், கோபம் வரும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நியூ மெக்சிகோவில் டயோஸுங்கிற ஊரில் எப்பயுமே ஒரு ஹம்மிங் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதனால பிரபலப்பட்டு அந்த ஊருக்கான பேர் வந்து டயோஸ் ஹம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹம்மிங் சவுண்ட் எங்கேருந்து வருது, எதனால் வருது அப்படின்னு நிறையா இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணதில் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான அளவுக்கு எந்த ஒரு ப்ரூஃபும் கிடைக்கல. அதுவும் இல்லாமல் அந்த சவுண்டு வந்து எங்கேருந்து வருது அப்படிங்கிறதும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இந்த சவுண்டு நான் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஏர் ப்ளக்கு இல்லை ஏதோ ஒரு இதை வச்சு காதை அடைச்சாலும் அவங்களால அந்த சவுண்டை கேட்க முடியாமல் இருக்க முடியல. அவங்களுக்கு அந்த சவுண்டு அப்பயும் கேட்டுகிட்டே தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, அவங்க வெளியே சரௌண்டிங்கில் இருக்கும்போது கேட்குறத விட வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அதிகமாக கேட்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சில பேர்த்துக்கு எப்படின்னா தொடர்ந்து இந்த சவுண்டு எப்பயுமே கேட்டுகிட்டே இருக்குது. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்வல் ஆஃப் டைம்ஸில் மட்டும்தான் கேட்குது. அதாவது கொஞ்சம் நேரம் மட்டும்தான் கேட்குது, மற்ற நேரம்லாம் கேட்குறதில்ல. ஆனால் சில மக்களுக்கு இது எப்பயுமே கேட்டுட்ருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கிறனால அவங்களுக்கு என்னென்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நைட் நேரத்தில் தூங்க முடியாமல் அளவுக்குலாம் போகுது, ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்குது அவங்களுக்கு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த சவுண்டு எப்போ இருந்து கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து இந்த சவுண்டு கேட்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆனால் அதுவும் கரெக்டான எக்ஸாக்ட் டைம் கிடையாது. இது எந்த வருஷத்துலேருந்து கேட்குதுன்னு தெரியல. ஆனால் அவங்க சொல்கிறது 20 வருஷமாக கேட்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த சவுண்டு எங்கேருந்து வருது, எதனால் வருது அப்படின்னு தெரியாமல் இருக்கிற மக்கள் அவங்களுக்கு வந்து இது ரொம்ப சஃபரிங்காக இருக்குது அப்படின்னு இருக்கிறனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யுனைடெட் ஸ்டேட் காங்கிரஸில் போய் ஒரு ஹெல்ப் கேட்குறாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1997 ஹெல்ப் கேட்குறாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு ஏதாச்சும் பண்ணி பாருங்கள், இந்த சவுண்டு எங்கேருந்து வருதுன்னு தெரில, எதுக்காக வருதுன்னு தெரில, இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு டிஸ்டர்பிங்காக இருக்குது, இது மூலயமா நாங்கள் ரொம்ப சஃபர் பண்ணுறோம், அதனால் எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி போய் கேட்குறாங்க. அவங்க இந்த ஹெல்ப்பை வந்து எப்போ சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1997 சீரியஸாக எடுத்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. அவங்க போய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட போய் ஒரு இன்டர்வியூ மாதிரி எடுக்கிறாங்க. அதில் அவன் இன்டர்வியூ எடுக்கும்போது மக்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் இது மூலிமா என்னென்னலாம் அஃபெக்ட் ஆகுது அவங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, மூக்கிலேருந்து ரத்தம் வர்றது, தலை சுற்றுறது, இரிட்டேஷனாக இருக்கிறது, ஸ்லீப்பிங் டிஸார்டர் இதெல்லாம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அங்கே வாழக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கவர்மெண்ட் பண்ணுறக்கூடிய சீக்ரெட் ப்ராஜெக்ட் அல்லது மிலிட்ரி இன்ஸ்டாலேஷன், அது வந்து சீக்ரெட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே இந்த இடத்துக்கு பக்கத்தில் எங்கேயாச்சும் இருக்கலாம், அங்கேருந்து வரக்கூடிய சத்தமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே வாழக்கூடியவங்க. அண்ட் சில ரிசர்ச்சர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, விண் கற்கள் விழுகும்போது அதோட எலக்ட்ரோமேக்னெட்டிக் வேவ்ஸோட சவுண்டாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ரிசர்ச்சர்ஸ். இதில் இன்னொரு வினோதமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் விட ஆண்களுக்கு தான் இந்த சவுண்டு அதிகமாக கேட்குது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. நாங்கள் இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு அமானுஷ்யமான நிகழ்வு இருக்கலாம், இல்லைனா கான்ஸ்பிரசி டு த ரியல் ரீசன், இது ஒரு கான்ஸ்பிரசியாக இருக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த டயோஸில் ஒன்று தான் இந்த மாதிரி ஹம்மிங் பண்ணுற சவுண்டு கேட்குதா அப்படின்னு கேட்டால் இல்லை, இது நிறையா இடங்களில் கேட்குது. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரிஸ்டோல், போண்டி அப்படின்லாம் இருக்குது. அதுக்கும் பிரிஸ்டோல் ஹம், போண்டி ஹம்லாம் சொல்கிறாங்க. பிரிஸ்டோல் ஹம்மில் வந்து எப்போ சவுண்டு கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1970 சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எங்கள் ஊரில் இந்த மாதிரி ஹம்மிங் சவுண்டு கேட்குங்கிறது அப்போ தான் அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க பிரிஸ்டோலில் இருக்கிறவங்க. அவங்களுக்கு இந்த சவுண்டு எப்படி கேட்டிருக்கு, எந்த மாதிரி கேட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வினோதமாக கேட்டிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த வெஸ்ட் சீத்தல் ஹம், இந்த வெஸ்ட் சீத்தல் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த சவுண்டு எப்படி கேட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மிட்ஷிப் மேன் ஃபிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய டாட் ஷிப் ஃபிஷ், இந்த மீன் கத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க வெஸ்ட் சீத்தலில் இருக்கிறவங்க. சில எக்ஸ்பர்ட்டில் இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சவுண்டு எங்கேருந்து வருது அப்படின்னு சொன்னிங்கன்னா ஹம்மிங் சவுண்ட், இந்த ஹம்மிங் சவுண்ட் எங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பேர் வந்து டினிட்டஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டினிட்டஸ் என்னன்னா, அது ஒரு டிஸார்டர், ஒரு நோய் மாதிரி ஆடிட்டோரி நர்வ் சிஸ்டம்லேருந்து க்ரியேட் பண்ணக்கூடிய ஹம்மிங் சவுண்டு, அதுவாக கூட இருக்கலாம் அப்படின்னு சில எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. ஆனால் இந்த டினிட்டஸ் இருக்கக்கூடிய நோய், இந்த நோய் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை
எங்களுக்கு இந்த டினிட்டஸ் இருக்கிற ஹம்மிங் சவுண்ட் வந்து வேற மாதிரி இருக்கும், எங்களுக்கு இந்த சவுண்டு வேற மாதிரி இருக்குது, அதனால் இந்த நோயிலேருந்து வரக்கூடிய சவுண்டு இது இல்லை, அது வேற மாதிரி இருக்குது, இது வேற மாதிரி இருக்குது, எங்களால் ரெண்டையுமே கேட்க முடியுது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இன்னொரு சயின்டிஃபிக் தியரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹாட் கேஸஸ் வந்து நம்ம பூமிக்கு அடியில் போயிட்டுருக்குது, அதோட வைப்ரேஷன் அண்ட் சவுண்ட்ஸாக கூட இருக்கலாம் இது அப்படிங்கிறதையும் சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அட்வான்ஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணக்கூடிய அட்வான்ஸ் சிவிலைசேஷன் பிலோ த சர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு உலகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, அதிலிருந்து வரக்கூடிய சத்தம் தான் இது அப்படிங்கிறதையும் சில பேர் சொல்கிறாங்க. அப்புறம் இந்த சவுண்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இருக்கும்போதே சவுண்டு கேட்டுட்டு இருந்துச்சு, அதுக்கப்புறம் இருட்ட ஆக ஆக இன்னும் சவுண்டு அதிகமாகிட்டே இருக்குது அப்படிங்கிறத அந்த மக்கள் சொல்கிறாங்க. இதை பற்றியான கேள்வியாக இருக்கட்டும், இதை ரிசர்ச்சர்ஸ் கேட்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு கேள்வியாக இருக்கட்டும், இது ஏன் ஸ்பெசிஃபிக் லொக்கேஷனில் மட்டும் இந்த சவுண்டு கேட்குது அப்படிங்கிறது நிறைய கேட்டுட்ருக்காங்க. இதுக்கான நிறையா கேள்விகள் வந்துகிட்டே இருக்குது. இன்னும் இந்த சவுண்டு இந்த உலகத்தில் கேட்டுகிட்டே தான் இருக்குது. அது எங்கேருந்து வருது, ஏன் வருது, எதனால் வருதுங்கிறது இன்னுமே யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல. இது வரைக்கும் இதை பற்றின ப்ரூஃப்ஸ் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணி கடியில் போகக்கூடிய சப்மரைன்ஸ் இருக்குல்ல, அதை வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய ஃப்ரீக்வென்சி வெரி லோ ஃப்ரீக்வென்சி ரேடியோ வேவ்ஸோட சவுண்டாக கூட இது இருக்கலாம் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய இன்னும் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் எதுக்குமே ப்ரூஃப் இல்லை, எந்த ஒரு இதுவும் கண்டுபிடிக்கல. இந்த சவுண்டு எங்கேருந்து வருது, எதனால் வருதுன்னு இன்னும் கண்டுபிடிச்சிட்டே தான் இருக்காங்க. இன்னும் அந்த சவுண்டு வந்துகிட்டே தான் இருக்குது, ஆனால் யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியலைங்கிறது தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஆனால் இதுக்கு வந்து ஒரே ஒரு சின்ன ப்ரூஃப் கிடச்சிருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 18 ஜனவரி 2018 டெய்லி டெலகிராம்ஸ் அதில் பார்த்தீங்கன்னா ரீடர்ஸ்லேருந்து வரக்கூடிய லெட்டருக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு இந்த ஹம்மிங் சவுண்ட் மூலிமா. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே கேட்டிருக்க சவுண்டு ஹம்மிங் சவுண்டு வந்து ஒரு வாலில் இருக்கக்கூடிய குளவி கூடுக்குள்ளே இருந்து தான் இந்த சவுண்டு வருது அப்படிங்கிற ஒரு சின்ன ப்ரூஃப் மட்டும் இதுக்கு கிடச்சிருக்கு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 18 ஜனவரி 2018. அதை தவிர இன்னும் மற்ற இடத்துலேருந்து வரக்கூடிய சவுண்டு எங்கேருந்து வருது, எதனால் வருது, எப்படி வருதுங்கிறது இன்ன வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டே தான் இருக்காங்க. அதுக்கான நிறையா கேள்வி எழுக்கப்பட்டுட்டே தான் இருக்குது. இன்னும் யாருனாலையும் இதுக்கு ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த சவுண்டு எங்கேருந்து வருது, எதனால் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதை இதோட முடிஞ்சிச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.